இயல் ஒன்று கவிதை பேழையில் தமிழ் மொழி வாழ்த்து என்ற தலைப்பில் இருக்கக்கூடிய பாடலுடைய கருத்தை நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம் இப்பாடலுடைய ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தோன்னா பாரதியார் பாரதியாரை பற்றிய சில செய்திகள் பாரதியார் கவிஞர் எழுத்தாளர் இதழாளர் சமூக சீர்திருத்த சிந்தனையாளர் விடுதலை போராட்ட வீரர் என பன்முக ஆற்றல் கொண்டவர் இவருடைய இயற்பெயர் சி சுப்பிரமணிய பாரதியார் இவருடைய பெற்றோர் சின்னசாமி லக்குமி அம்மாள் இவர் இந்தியா விஜயா முதலான இதழ்களை நடத்தி விடுதலை போருக்கு வித்திட்டவர் கவிதைகள் மட்டுமன்றி சந்திரிக்கையின் கதை தராசு உள்ளிட்ட உரைநடை நூல்களையும் வசன வசன கவிதைகளையும் எழுதியவர் இவரை பாட்டுக் புதுமை கவி குயில் உண்டாசு கவி மகாபாரதி தேசிய கவி மகாகவி விடுதலை கவி என பல்வேறு பெயர்களால் பாராட்டியிருக்கின்றனர் சிந்துக்கு தந்தை செந்தமிழ் தேனி புதிய அறம் பாட வந்த அறிஞன் மரம் பாட வந்த மறவன் என்றெல்லாம் பாரதிதாசன் இவரை புகழ்ந்துள்ளார் இவருடைய பாடல்களுடைய தொகுப்பு பாரதியார் கவிதைகள் என்ற தலைப்பில் வெளியிடப்பட்டுள்ளது பாரதியார் கவிதைகள் தொகுப்பிலிருந்து தமிழ்மொழி வாழ்த்து என்ற பாடலை தான் நம் பாடப்பகுதியை நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம் பாடலுக்கு செல்வோமா வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ்மொழி வாழிய வாழியவே தமிழ்மொழியானது நிரந்தரம் அப்படின்னு சொல்லும்போது காலம் முழுமைக்கும் எக்காலத்திற்கும் நிலைபெற்று வாழ்க அப்படின்னு சொல்லி வாழ்த்துகிறார் வானம் அளந்து அனைத்தும் அளந்திடு வன்மொழி வாழியவே ஆகாயத்தால் சூழப்பட்ட எல்லாவற்றையும் அறிந்து உரைக்கும் வளமான வன்மொழி அப்படின்னு சொன்னா வளமான மொழி வன் வளமான தமிழ்மொழி வாழ்க அப்படின்னு வாழ்த்துறார் வானம் வானம் அளந்தது அனைத்தும் வானம் ஆகாயத்தில் இருக்கக்கூடிய செய்திகளை எல்லாம் நம் தமிழ்மொழியில் நமக்கு தெரிவிக்கின்ற அளவிற்கு சிறந்த மொழி நம்முடைய தமிழ்மொழி ஏழு கடல் வைப்பினும் தன்மனம் வீசி இசை கொண்டு வாழியவே ஏழு கடல் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த உலகமானது ஏழு கடல்களால் சூழப்பட்ட நிலப்பகுதியை கொண்டிருக்கக்கூடியது அந்த நிலப்பகுதி முழுவதும் தன் இலக்கிய வனத்தை பரவ செய்து புகழ் கொண்ட மொழி நம்மளுடைய தமிழ்மொழி இசை கொண்டு அப்படின்னா இசை என்பது புகழ் புகழ் கொண்டு வாழியவே வாழ்க அப்படின்னு சொல்லி வாழ்த்துக்கிறார் எங்கள் தமிழ்மொழி எங்கள் தமிழ்மொழி என்றென்றும் வாழியவே எங்களுடைய தாய்மொழியாகிய தமிழ்மொழி உலகம் உள்ள வரைக்கும் வாழ்க அப்படின்னு சொல்லி வாழ்த்துகிறார் சூழ்களி நீங்க தமிழ்மொழி ஓங்க துளங்குக வையகமே சூழ்களி அப்படின்னு சொன்னால் சூழ்ந்துள்ள அறியாம இருள் நம்மை சூழ்ந்திருக்கக்கூடிய அறியாமை இருள் நீங்கட்டும் அதனால் நம்மளுடைய தாய்மொழியானது மேன் மேன்மையுற்று உலகம் முழுவதும் என்ன பண்ணணுமா ஓங்கி வளர வேண்டும் வளர்கின்றது அப்படின்னு சொல்லி கூறுவதாக அமைந்திருக்கக்கூடிய வரிகள் தான் ஓங்குக ஓங்குக துளங்குக வையகமே ஓங்க துளங்குக வையகமே உயர்ந்து விளங்க வேண்டும் அப்படின்னு சொல்லி வாழ்த்துகிறார் தொல்லை வினை தொல்லை அகன்று சுடர் சுடர்க தமிழ்நாடே தொல்லை அப்படின்னு சொன்னா பழமை அல்லது துன்பம் பழமையான செய்திகள் நம்மை விட்டு நீங்கி பழைய கருத்துக்களை எல்லாம் வைத்து நம்மை துன்பப்படுத்துகின்ற பழைய கருத்துக்களை எல்லாம் நம்மை விட்டு நீங்கி தமிழ்நாடு ஒளிர்க அதுதான் தொல்லை வினை தரு தொல்லை அகன்று துன்பங்கள் எல்லாம் நம்மை விட்டு நீங்கி தமிழ்நாடு ஒளிர்க அப்படின்னு சொல்கிறார் வாழ்க தமிழ்மொழி வாழ்க தமிழ்மொழி வாழ்க தமிழ்மொழியே நம்முடைய தமிழ்மொழியானது என்றென்றும் வாழ வேண்டும் அப்படின்னு சொல்லி வாழ்த்துவதாக அமைந்திருக்கக்கூடிய வரிகள் வானம் அறிந்ததனைத்தும் அறிந்து வளர்மொழி வாழியவே வானம் வரை உள்ளடக்கியுள்ள எல்லா போரண்மைகளையும் அறிந்து மேன்மேலும் வளரும் தமிழ்மொழி வாழ்க இருக்கக்கூடிய செய்திகளை எல்லாம் நமக்கு வெளிப்படுத்துகின்ற பெருமை மிகுந்த மொழியாக நம்ம தமிழ்மொழி விளங்குகிறது அம்மொழி மேல்மேலும் வளர வேண்டும் வாழ்க அப்படின்னு சொல்லி வாழ்த்துவதாக அமைந்திருக்கக்கூடிய பாடல் வரிகள் இப்பாடலுடைய ஆசிரியர் பாரதியார் மீண்டும் ஒரு முறை இப்பாடலின் கருத்தை அறிவோமா தமிழ்மொழி எக்காலத்தும் நிலை பெற்று வாழ்க ஆகாயத்தால் சூழப்பட்ட எல்லாவற்றையும் அறிந்து உரைக்கும் வளமான தமிழ்மொழி வாழ்க ஏழு கடல்களால் சூழப்பட்ட நிலப்பகுதி முழுவதும் தன் இலக்கிய மனத்தை பரவ செய்து புகழ் கொண்ட தமிழ்மொழி வாழ்க எங்கள் தாய்மொழியாகிய தமிழ்மொழி உலகம் உள்ளவரையும் வாழ்க எங்கும் சூழ்ந்துள்ள இருள் நீங்கட்டும் அதனால் தமிழ்மொழி மேன்மையுற்று உலகம் முழுவதும் சிறப்படைக பொருந்தாத பழைய கருத்துக்களால் உண்டாகும் துன்பங்கள் நீங்கி தமிழ்நாடு ஒளிர்க தமிழ்மொழி வாழ்க தமிழ்மொழி வாழ்க என்றென்றும் தமிழ்மொழி வாழ்க வானம் வரை உள்ளடக்கியுள்ள எல்லா பொருண்மைகளையும் அறிந்து மேன்மேலும் வளரும் தமிழ்மொழி வாழ்க என்று தமிழ்மொழியை வாழ்த்துவதாக அமைந்துள்ளது இப்பாடல்